அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப குயிக்காகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் நல்லா கசிஞ்ச வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழத்துலேயுமே செய்யலாம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு இது வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பழம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையும் வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்ததும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் இதை நம்ம ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையும், ஒரு பிஞ்ச் உப்பு, அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட 1/4 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கோங்க. ரவையும் சேர்த்து இது வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம தண்ணி, பால் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த வாழைப்பழமும் முட்டையோட இருக்க ஈரப்பதத்துலேயே வந்து இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே வச்சிடலாம். ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஊறி வரட்டும். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இது வந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ 15 நிமிஷம் இருக்குது. இதை வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கும். இதை எடுத்து நம்ம அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. இதை வந்து குட்டி குட்டியாக எடுத்து நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்தோம்னாலே நல்ல பெரிய சைஸாக உங்களுக்கு உப்பி வரும். அதனால் ரொம்ப பெருசாக இல்லாமல் நீங்கள் சேர்க்கும் போதே வந்து கொஞ்சம் சின்னதாக சேர்த்துக்கோங்க. நம்ம இதை எடுத்து ஷேப் பண்ணிலாம் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயிலில் போட்டுக்க வேண்டியதான். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஆயில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்புறம் மேலே வந்து சீக்கிரமாக செவந்து உள்ளார உங்களுக்கு வெந்து வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா உள்ளாரையும் நல்லா குக் ஆகி மேலே நல்ல கோல்டன் கலர் வந்து ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னாலே போதும். ஈஸியாக வந்து இதை வந்து நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா வந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. அதுவும் 5 நிமிஷத்துலேயே வந்து இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதே அளவுலேயே செஞ்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு 2லேருந்து 3 டேஸ் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாமலே இருக்கும். நம்ம வெளியில் வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து 3 டேஸ் வரைக்குமே இது உங்களுக்கு கெட்டு போகாது. ஏன்னா இதில் நம்ம தண்ணி, பால் இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே சேர்க்கலை அப்படின்றதுனால கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.